ஸ்தோத்திரம். உம்முடைய வாக்கு என்னை உயிர்ப்பித்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனத்தின்படி என்னை நன்றாய் நடத்துவீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம் வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமும் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வசனம் பேதைகளை உயிருள்ளதாக்குகிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். மிகவும் புடமிடப்பட்ட உம் வார்த்தைகளுக்காய் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் எனக்கு சந்தோஷமும் என் இருதயத்திற்கு மகிழ்ச்சியுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய வார்த்தைகள் உத்தமமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய செயல்கள் எல்லாம் சத்தியமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் பயங்கரமான காரியங்களை எங்களுக்கு செய்வீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். நீதியுள்ள உத்தரவு எங்களுக்கு அருளுகிறீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய கோபம் ஒரு நிமிஷமே. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தயவு நீடிய வாழ்வு. ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எப்பொழுதும் கடிந்து கொள்ளாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் கோபம் கொண்டிராதவரே உமக்கு ஸ்தோத்திரம். உம் கிரியைகள் அதிசயமானவைகள். ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. எகிப்தியரின் தலைச்சன்களை சங்கரித்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். கடலை உலர்ந்த தரையாக மாற்றினீரே உமக்கு ஸ்தோத்திரம். சமுத்திரத்தை இரண்டாக பிளந்து ஜலத்தில் உள்ள வலு சர்ப்பங்களின் தலையை உடைத்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் முதலைகளின் தலையை நறுக்கி போட்டு அதை வனாந்தரத்து ஜனங்களுக்கு உணவாக கொடுத்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். ஆற்றை கால்நடையாக கடக்க செய்தீரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலிலே மேகத்தினாலும் இரவிலே அக்கினி வெளிச்சத்தினாலும் ஜனத்தை வனாந்தரத்திலே நடத்தினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை பிளந்து தண்ணீரை குடிக்க செய்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். மாறாவின் தண்ணீரை மதுரமாக்கினீர். உமக்கு ஸ்தோத்திரம். தூதர்களின் அப்பமாகிய மன்னாவை கொடுத்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பார்வோனை அவன் சேனைகளையும் சிவந்த சமுத்திரத்திலே கவிழ்த்து போட்டீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். எரிகோவின் கோட்டையை வீழ்த்தினீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். பெரிய ராஜாக்களையும் பிரபலமான ராஜாக்களையும் சங்கரித்தீர். ஆகவே உமக்கு ஸ்தோத்திரம். கழுதையின் வாயை திறந்தீர். உமக்கு ஸ்தோத்திரம். சூரியனை கிபியோன் மேலும் சந்திரனை ஆயலோன் மேலும் தரித்து நிற்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளை பொல்லாப்பின் நிமித்தம் ஆறுகளை அவாந்தர வெளியை மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நீரூற்றுகளை வளர்ந்த ஸ்தலமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். குடிகளுடைய பொல்லாப்பின் நிமித்தம் செழிப்பான தேசத்தை உவர்நிலமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். அவாந்திர வெளியை தண்ணீர் தடமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கண்மலையை தண்ணீர் தடமாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். கற்பாறையை நீர் ஊற்றாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்தை நீர் ஊற்றாக மாற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். மலடியை சந்தோஷமான பிள்ளைத்தாட்சியாக்குபவரே உமக்கு ஸ்தோத்திரம். நிர்குணமானவைகளை கற்றுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். பாழானதை பயிர்நிலமாக்குகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காணாமல் போனதை தேடுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். துருத்துண்ட திரும்ப செய்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். நசல் கொண்டதை திடப்படுத்துகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். எலும்பு முறிந்ததை காயம் கட்டுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். காற்றுக்கு ஒதுக்காக இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். பெரும் வெள்ளத்திற்கு புகலிடமே உமக்கு ஸ்தோத்திரம். வறண்ட நிலத்துக்கு நீர்கால்களாக இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். விடாய்த்த பூமிக்கு பெரும் கண்மலையாய் நிழலாய் இருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். குருடனின் கண்களை திறந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென்.